இன்றைக்கு உழவர் பெருமக்களும் அந்த உழவர் பெருமக்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற விவசாய தொழிலாளர் நண்பர்களும் வாழ்வு மலர, அவர்களுடைய குடும்பம் செழிக்க, அந்த மக்களுடைய எதிர்பார்ப்புகள் முழுவதும் நிறைவேற்ற எங்களுடைய அரசு தொடர்ந்து பாடுபடும் என்று தெரிவித்து மிக சிறப்பான வரவேற்பு நல்கிய இந்த பகுதி மக்களுக்கும் ஏற்பாடு செய்த மாண்பு அமைச்சர் சகோதரர் காமராஜ் அவர்களுக்கும் அவருக்கு உறுதுணையாக இருந்த கழக உடன்பிறப்புகளுக்கும் விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் நன்றி தெரிவித்து விடுகிறேன். நன்றி, வணக்கம். தமிழ்நாடு கொண்டாடும் அம்மாவின் ஆட்சி, நலத்திட்ட பயன் பெறும் மக்களே சாட்சி, தேசமே முன்னோக்கும் தமிழ்நாட்டை பாரு, இதுக்கெல்லாம் காரணம் எடப்பாடி யாரு? எம்ஜிஆரையும் அம்மா பேரையும் போற்றி புகழும் தமிழக முதல்வரைத்தான் வாழ்த்துவோம், அவர் புகழ் பாடுவோம், அண்ணனை வாழ்த்துவோம். நமது சாத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் சுப்பிரமணியம் அவர்களே, விளாத்திக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் எனது அருமை சகோதரி உமா மகேஸ்வரி அவர்களே, கழகத்தின் அமைப்பு செயலாளரும் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட கழக செயலாளருமாகிய நிலக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் தங்கதுரை அவர்களே, கழகத்தின் மருத்துவ அணி தலைவரும் நமது பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினருமாகிய எனது அருமை சகோதரர் டாக்டர் கதிர்காம அவர்களே, கர்நாடக மாநிலத்தின் செயலாளரும் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியின் பொறுப்பாளருமாகிய அன்பு சகோதரர் புகழேந்தி அவர்களே, இந்த இனிய நிகழ்ச்சியிலே நம்மோடு கலந்து கொண்டிருக்கின்ற கழகத்தின் தென்மண்டல பொறுப்பாளரும் அமைப்பு செயலாளருமாகிய எனது அருமை சகோதரர் பெரியவர் மாணிக்கராஜா அவர்களே, கழகத்தின் இளைஞரணி செயலாளர் அன்பு சகோதரர் டேவிட் அண்ணாதுரை அவர்களே, அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் திரு வாத்து நடராஜன் அவர்களே, கழக மாணவரின் செயலாளர் எனது அன்பு சகோதரர் பொன் ராஜா அவர்களே, கழக எம்ஜிஆர் மன்றத்தின் செயலாளர் அன்பு சகோதரர் பரமநாதன் அவர்களே, பாண்டிச்சேரி மாநிலத்தின் செயலாளர் எனது அருமை சகோதரர் வேல்முருகன் அவர்களே, கழக மகளிரின் செயலாளர் அன்பு சகோதரி முன்னாள் அமைச்சர் வளர்மதி ஜெபராஜ் அவர்களே, கழகத்தின் செய்தி தொடர்பாளர் அருமை சகோதரி CR சரஸ்வதி அவர்களே, நமது புதுக்கோட்டை கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் எனது அன்பு தம்பி வரணி கார்த்திகேயன் அவர்களே, மாவட்ட கழக செயலாளர் அருமை சகோதரர் தூத்துக்குடி ஹென்றி அவர்களே, திருவேற்காடு சீனிவாசன் அவர்களே, ராமநாதபுரம் மாவட்ட கழக செயலாளர் எனது அன்பு தம்பி வாத்து ஆனந்த் அவர்களே, காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் அருமை சகோதரர் கரிகாலன் அவர்களே, மற்றும் திருவள்ளூர் சீனிவாசன் அவர்களே, திரு அமைப்பு செயலாளரும் கன்னியாகுமரி மாவட்ட கழக செயலாளருமாகிய அன்பு சகோதரர் பச்சைமால் அவர்களே, விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளர் எனது அருமை சகோதரர் பாலசுந்தரம் அவர்களே, திருவண்ணாமலை மாவட்ட கழக செயலாளர் அருமை சகோதரர் SR தர்மலிங்கம் அவர்களே, மதுரை மாநகர் மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் பேராசிரியர் ஜெயபால் அவர்களே, நமது தூத்துக்குடி வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினருமாகிய எனது அன்பு சகோதரர் சுந்தர்ராஜ் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற நமது திருவாரூர் மாவட்ட கழகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளே, மாவட்டத்தின் பிற அணிகளைச் சேர்ந்த நிர்வாகிகளே, ஒன்றிய கழக செயலாளர்களே, நகர்கழக செயலாளர்களே, பேரூர் கழக செயலாளர்களே, கிளை கழக செயலாளர்களே மற்றும் கழக நிர்வாகிகளே, இங்கே எழுச்சியோடு கூடியிருக்கின்ற இளைஞ சமுதாயமே, கழகத்தின் செயல் வீரர்களே, வீராங்கனைகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் நான் எனது வணக்கத்தை இந்த மாலை பொழுதிலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்ற கூட்டம் மன்னை மாநகரிலே நடைபெற்று கொண்டிருக்கின்ற கூட்டம் எனது சொந்த ஊரிலே நடக்கின்ற இந்த கூட்டத்திலே கலந்து கொள்வதற்காக இன்றைக்கு இங்கே வருகின்ற பொழுது நேற்று இரவே நான் இங்கே வருவதாக இருந்தது. ஆனால் நமது தியாக தலைவி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் நமது சின்னம்மா அவர்கள் இல்லாமல் இந்த நிகழ்ச்சியிலே நாம் கலந்து கொள்கிறோமே என்கின்ற ஒரு வருத்தம் ஆதங்கம் எனக்குள் இருந்த காரணத்தினால் என்னால் நேற்று இங்கே வர முடியாமல் நான் கும்பகோணத்திலேயே தங்கிவிட்டேன். காரணம் 30 ஆண்டுகளுக்கு நமது நினைவை பின்னோக்கி செலுத்தினால் எல்லோருக்கும் குறிப்பாக கழகத்தினருக்கு சின்னம்மா என்று எல்லோராலும் போற்றப்படுகின்ற எனது சித்தி அவர்கள் 83 நமது இதே தெய்வம் அம்மா அவர்களுடன் ஒன்றாக பயணித்த அந்த ஆண்டுகளை நினைத்து பார்த்தேன். மன்னார்குடிக்கு என்னை நமது மாவட்ட கழக செயலாளர் காமராஜ் அவர்கள் அழைத்த பொழுது அவசியம் வருகிறேன், ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் வைத்துக் கொள்ளுங்கள், ஏனென்றால் தேரடி திடலிலே நீங்கள் கூட்டம் கூட்டுகிறீர்கள், நிச்சயம் தமிழகம் எங்கும் அது சென்னையாக இருந்தாலும் சரி, திருவள்ளூராக இருந்தாலும் சரி, கன்னியாகுமரியாக இருந்தாலும் சரி, தூத்துக்குடியாக இருந்தாலும் சரி, அங்கே தருமபுரியாக இருந்தாலும் சரி, கொங்கு மண்டலமாக இருந்தாலும் சரி, எங்கு சென்றாலும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கூட்டம் என்பது அலைகடலென அங்கே திரண்டு வருகின்ற ஒரு மக்கள் வெள்ளமாக இருக்கிறது. இதை கண்டு துரோகிகளும் எதிரிகளும் இன்றைக்கு பயந்து கொண்டு இருக்கிறார்கள். நமது மன்னை மாநகரிலே அதுவும் நமது சொந்த ஊரிலே நடத்துகின்ற பொழுது நீங்கள் தயவு செய்து அதை நமது ஃபில்லே ஹைஸ்கூல் கிரவுண்டிலே வைத்துக் கொள்ளுங்கள் என்று நான் அவரை பலமுறை கேட்டுக்கொண்டேன். காரணம் எனக்கு தெரியும், இங்கே நமது திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் பொதுமக்களும் ஏன் நமது ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டத்தைச் சேர்ந்த அனைவரும் இங்கே நீங்கள் வருவதற்கு ஆவலாக இருப்பார்கள். நிச்சயம் நமது மன்னார்குடி தாங்காது, நீங்கள் தயவு செய்து நாம் படித்த ஃபில்லே ஹைஸ்கூல் கிரவுண்டிலே வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறினேன். ஆனால் காமராஜ் அவர்கள் அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. இந்த தேரடி திடல் என்பது மாபெரும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க திடல். இங்கே அன்னை இந்திரா காந்தி, பேரறிஞர் அண்ணா, நமது புரட்சி தலைவர் இதய தெய்வம் டாக்டர் எம்ஜிஆர், நமது இதய தெய்வம் நமது குடும்பங்களின் காவல் தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எல்லாம் வந்து பேசிய இடத்திலே நீங்கள் பேச வேண்டும் என்பதுதான் நமது மன்னை நகர மக்களின் விருப்பம். நமது திருவாரூர் மாவட்ட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள் தொண்டர்களின் விருப்பம். நீங்கள் இந்த முறை அங்கே வந்து விடுங்கள். அடுத்த கூட்டம் நாம் தேர்தல் முடிந்த பிறகு வெற்றி விழா கூட்டத்தை அங்கே பிள்ளை ஹையர் செகண்டரி ஸ்கூல் கிரவுண்டிலே வைத்துக் கொள்ளலாம் என்று சொன்னார். அதற்கு பொருளாளரும் அதுதான் சரி. மன்னை மாநகரம் பங்குனி மாதத்திலே திருவிழாவை தாங்கக்கூடிய இடம். நிச்சயம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் இந்த மாபெரும் எழுச்சிமிக்கு கூட்டத்தை அந்த நகரம் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் தாங்கிக் கொள்ளும். அங்கே உள்ள வியாபாரிகளும் பொதுமக்களும் நம்மை பொறுத்துக் கொள்வார்கள் என்று சொன்ன பிறகுதான் நான் இங்கே தேரடி திடலிலே கூட்டத்திற்கே ஒத்துக்கொண்டேன். ஆனால் காவல்துறை இங்கே அனுமதிக்க நமக்கு வழக்கம் போல் மறுப்பு தெரிவித்தார்கள். நீதிமன்றத்தை அணுகினோம், நீதிமன்றத்திலே நமக்கு நீதி கிடைத்தது.
இன்றைக்கு இங்கே இந்த மாபெரும் நலத்திட்ட உதவிகள் வழங்குகின்ற விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நமது சொந்த மண்ணிலே, அதுவும் ராஜகோபாலசாமி அவர்கள் அருள்பாலிக்கின்ற நமது மன்னை மாநகரிலே ராஜ மன்னர்குடி என்று அழைக்கப்படுகின்ற இந்த மாபெரும் நகரிலே உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் இங்கே இதே தெருக்களிலே பள்ளிக்கு சென்ற நான் இன்றைக்கு காலத்தின் சூழ்நிலையால் நமது பொதுச் செயலாளர் தலைமையேற்க முடியாத ஒரு சூழ்நிலையிலே கழகத்தை வழிநடத்துகின்ற இடத்திலே இருக்கின்ற நான் இன்றைக்கு உங்களில் ஒருவனாக இங்கே வந்து கலந்து கொள்வதில் ஒரு புறம் மகிழ்ச்சியாக இருந்தாலும் நமது பொதுச் செயலாளர் இல்லையே, நமது இதய தெய்வம் அம்மா அவர்கள் இல்லையே என்கின்ற வருத்தம் எனக்கு இருக்கிறது. காரணம் 88 இங்கே 89 தேர்தலுக்கு முன்பே 88 செப்டம்பர் 15ஆம் தேதியிலிருந்து தஞ்சையில் தான் அன்றைக்கு அம்மா அவர்கள் தனது சூறாவளி சுற்றுப்பயணத்தை தொடங்கினார்கள். கிராமம் கிராமமாக சென்று மக்களை எல்லாம் சந்தித்து வந்தார்கள். அப்பொழுது மன்னை மாநகரத்து வழியாக தஞ்சை மாவட்டத்தில் உள்ள அப்பொழுது இருந்த 20 தொகுதிக்கும் நாம் அம்மா அவர்கள் கிராமம் கிராமமாக சென்றது அன்றைக்கு எனக்கு நினைவுக்கு வருகிறது. அதுபோல 89 பொது தேர்தலின் போது சேவல் சின்னத்திலே நாம் போட்டியிட்ட பொழுது அன்றைக்கு மன்னார்குடியிலே நமது கூட்டணியிலே போட்டியிட்ட கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் திரு வீரசேனன் அவர்களுக்காக அம்மா அவர்கள் இங்கே வாக்கு கேட்க வந்த பொழுது அந்த இரவு வேளையிலே அந்த அம்மா அவர்களின் வேனிலே நான் மேலே உட்கார்ந்து வந்த பொழுது நமது ஊரிலே உள்ள நண்பர்களையும் உறவினர்களையும் பொதுமக்களையும் பார்க்கின்ற பொழுது அவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தது. அதற்கு பின்பு நான் பாராளுமன்ற உறுப்பினராக அம்மா அவர்களால் உருவாக்கப்பட்ட பிறகு கழகத்தின் புரட்சி தலைவி பேரவை செயலாளராக இருந்த பொழுது 2000 ஜூன் 10ஆம் தேதி என்று நினைக்கிறேன் இன்றைக்கு மாவட்ட கழக செயலாளராக இருக்கின்ற அருமை சகோதரர் காமராஜ் அவர்களின் இல்ல திருமணம். அன்றைக்கு அவர் நீடாமங்கலம் ஒன்றிய கழக செயலாளராக இருந்தார். அவர் வீட்டு திருமணம் இங்கே ராஜகோபாலசாமி கல்யாண மண்டபத்தில் நடைபெற்ற பொழுது அம்மா அவர்களுடன் வந்திருக்கின்றேன். அப்பொழுதெல்லாம் எங்களுடன் வந்தவர் நமது கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்கள் அந்த வேணியிலே அமர்ந்து, அது நமது ஊர் பொதுக்கூட்டம் என்ற பொழுது அவர் ஆவலுடன் அந்த சைடிலே உள்ள கண்ணாடி வழியாக பார்த்து கொண்டிருப்பார். நான் வந்த இந்த டெம்போ டிராவலர் வேனை ஓட்டி வருபவர் அம்மா அவர்களின் ஓட்டுநராக இருந்த ஐயப்பன் உங்கள் அனைவருக்கும் தெரியும். நான் முதலாக இங்கே தஞ்சை மாவட்டத்திலே சுற்றுப்பயணம் தொடங்கிய பொழுது பொதுச் செயலாளர் அவர்கள் ஐயப்பனை உன்னோடு அழைத்து செல், ஐயப்பன் மிகவும் ராசியானவன், அம்மா அவர்களுக்கு 91 நமது வேனை ஓட்டி வருபவன், உன்னை பாதுகாப்பாக அழைத்து செல்வான், அவனை அழைத்து செல் என்று சொன்னார்கள். நான் அந்த சுற்றுப்பயணம் முழுவதும் ஐயப்பனை அழைத்து வந்தேன். ஆனால் கடந்த ஓரிரு மாதமாக அவருக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் அவரால் வர முடியவில்லை. ஆனால் அன்றைக்கு நான் கடந்த 3ஆம் தேதி பொதுச் செயலாளர் அவர்களை சந்தித்த பொழுது அவர் என்னிடம் சொன்னது, அவசியம் மன்னார்குடிக்கு செல்லும் பொழுது ஐயப்பனை உன்னோடு கூட்டிச் செல் என்று சொன்னார்கள். அவர் எதற்காக சொன்னார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் ஐயப்பனும் உடல்நிலை தெரிய என்னோடு இங்கே வந்து விட்டார். எதற்காக இதையெல்லாம் சொல்கின்றேன் என்றால் 30 ஆண்டுகளாக அம்மா அவர்களுக்கு ஒரு தாயாய், தோழியாய், தாதியாய், சகோதரியாய் இருந்த பொதுச் செயலாளர் அவர்கள் அம்மா அவர்களுக்கு பணிவிடை செய்தார்கள், தோழியாய் இருந்தார்கள் என்ற ஒரே காரணத்தினால் இன்றைக்கு பழிவாங்கப்பட்டு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அவருக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள், துரோகங்களை எண்ணி பார்க்க வேண்டும் பொழுது உண்மையிலேயே இந்த துரோகத்தை வேறறுத்து மீண்டும் தமிழகத்திலே அம்மா அவர்களின் ஆட்சியை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இன்றைக்கு ஓய்வின்றி தமிழகம் முழுவதும் சுற்றி வருகிறேன். இதில் ஏதோ முதலமைச்சர் பதவிக்கு ஆசைப்பட்டோ பதவி வெறியிலோ அல்ல. நாம் எதிரிகளாலும் துரோகிகளாலும் வஞ்சிக்கப்பட்டிருக்கின்றோம். அம்மா அவர்களின் மறைவிற்கு பிறகு நம்மால் முதல்வரானவர்கள், இந்த அரசாங்கம் இன்றைக்கு யாரால் தொடர்ந்து கொண்டிருக்கின்றதோ அதற்கு காரணமானவருக்கு துரோகம் செய்தவர்கள், அவரை சிறைச்சாலையிலே இருப்பதற்கு காரணமானவர்களை
நிச்சயம் ஜனநாயக முறைப்படி வீழ்த்தி வஞ்சத்தை தீர்த்து தியாகமும் தர்மமும் வெல்லும் என்பதை எடுத்து காட்டுவதற்காகத்தான் நான் தமிழகம் முழுவதும் இன்றைக்கு சுற்றி வருகிறேன். இன்றைக்கு மன்னை நகரிலே இருந்து நான் சொல்கிறேன், அடுத்த பொதுக்கூட்டம் தேர்தலுக்கு பிறகு நமது முதல் வெற்றி பொதுக்கூட்டம் எனது சொந்த பூமியாகிய மன்னார்குடியிலே நிச்சயம் நடக்கும் என்பதை இந்த நேரத்திலே நான் உறுதியாக சொல்லிக் கொண்டிருந்தேன். உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்கின்ற இந்த மாபெரும் எழுச்சி இயக்கம் எப்படி உருவானது என்பது உங்களுக்கு தெரியும். எப்படி 72 புரட்சி தலைவர் அவர்கள் அவரால் முதல்வரான கருணாநிதி அவரை தூக்கி எறிந்த பொழுது அன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் துரோகத்தை வீழ்த்துவதற்காக தீய சக்தியாய் அன்றைக்கு தமிழகத்திலே இருந்த மக்களால் விரும்பப்படாத கருணாநிதியின் ஆட்சியை ஒழிப்பதற்காக அன்றைக்கு புரட்சி தலைவர் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொண்டனாக இருந்து ஒரு கூட்டத்தை நடத்திட வேண்டும் என்ற அந்த உணர்வுதான் மேலோங்கி நிற்கிறது.